உனக்கு உண்மையாக அவனை பிடிச்சிருக்குன்னா, நீ அவன் கூட வாழணும்னு நினச்சேன்னா சொல்லு, நானும் உன் கூட வரேன். அறிவு இருக்காடி உனக்கு? எழுகின்ற ராகத்திற்கு சற்றேனும் செவி கொடுங்கள், துளைகளுக்குள் காற்று போவதற்கு நேரம் தரமறுத்து விட்டு காணம் சரியில்லை என்றால் அவன் எப்படி போனா எனக்கு என்ன? நீ என் ஃப்ரெண்ட், அவன் ஃப்ரெண்டா? நீங்கள் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்றால் என் இதழ்கள் குப்பை தொட்டிலிருந்து கூடாது என்றால் உன்னை நினைச்சா குப்பை தொட்டி தாண்டி லாய்க்கு. இந்த தலை உங்கள் சொல்வதைத்தான் ஆட வேண்டும் என்றால் என்னை மன்னித்து விடுங்கள். உங்களை மறுதளிக்க கூடாது என்றால் இந்த தலை உங்கள் சொல்வதைத்தான் ஆட வேண்டும். எனக்கு உன்னோட இருந்த நினைவுகள் மட்டும் போதும். என்னை மன்னித்து விடுங்கள். இப்போ என்ன சொல்றது? லூசாடா நீ? லூஸ். என்னடா, என்ன ஆச்சுடா? டேய், ஒன்னதான். டேய், என்னடா ஆச்சு? லூசாடா நீ? டேய், இப்படிலாம் ஆகக்கூடாது தானே உன்னை விட்டு தள்ளி போனேன். டேய், எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? தெரிஞ்சா நீ இப்படிலாம் பண்ணிருப்பா? நான் அப்படிலாம் பண்ணேன். லூசாடா நீ? ஏன்டா இப்படி பண்ற? இருக்கிறது தெரியுதா இல்லையா? என்னால கூடாதுன்னு சொல்ற, ஆனா இப்போ முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கியா நீ? எதுவுமே உனக்கு புரியலையாடா? என்னடா, ஏதாவது பேசு. ஐயோ, இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. நான் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தேன். என் கூட இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா இப்போ என்ன உன் கூட இருக்க வச்சுட்டல, சந்தோஷமா? எவ்வளவுதான் நானும் பொறுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்குள்ள மூஞ்சில ஒரு சந்தோஷம் வராதான்னு நினைக்கிறேன்.
பழைய மாதிரி வந்துடுடா ப்ளீஸ். லைஃப் எல்லாம் என்ன சிரிச்சு வச்சு பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா காலம் ஃபுல்லா நான் உனக்காக அழுதுட்டு இருக்க மாதிரி போறேன். நீ போயிட்டா யாருடா என்ன பார்த்துப்பா? அதான் நானும் போயிடுறேன்ல. என்னால எதுவுமே பண்ண முடியலடா. ப்ளீஸ்டா திரும்ப வந்துரு. ப்ளீஸ்டா திரும்ப வந்துரு. அவன் கூடவே இருந்துடுறேன்டா. இங்கு எது நிஜம், எது பொய்? விடை தெரியா பயணம், விடை தெரியா பயணம். இங்கு நல்லது கெட்டது சூழ்நிலை எல்லாம் பார்க்குறவன் கண்ணுக்கும் பயணித்த மனசுக்கும் மாறும். நீ அசால்ட்டாக சொல்லிட்ட உனக்கு 2 லவ் ஃபெயிலியர்னு. ஆனால் அதில் ஒன்று யாருன்னு எனக்கு தெரியாது. பட் இன்னொன்று என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா. நீ 3வது லவ்வுக்கு என் கூட மூவ் ஆன் ஆக அசால்ட்டாக ரெடி ஆயிட்ட. ஆனால் அவ உன்னையே நினச்சிட்டு இருந்தா. நீ பிரேக்கப் பண்ணிக்கலான்னு சொன்ன ஒரு வார்த்தையில் அதை ஏற்றுக்கவும் முடியாமல் உன்னை மறக்கவும் முடியாமல் அவள் இருக்கிற நிலைமையை என்னால் மாற்றவும் முடியாமல் தினம் தினம் தவிச்சிட்டு இருக்கேன். உன்னோட உன் லவ்வுக்காக, உன் கூட பழகிறதுக்காக, உன் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக குடிக்க ஆரம்பித்தவ இப்போ உன்னையும் உன் நினைவுகளையும் மறக்க முடியாமல் அதோட வாழ்கிறதுக்காக குடிக்க அடிமையாகி வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கா. உன்னை லவ் பண்ணணும்னு நினச்சதும் இப்போ உன்னோட இந்த நிலைமையை பார்த்து சந்தோஷப்படுறதும் 2மே எனக்கு சுகம்தான். கேட்குற சில பேருக்கு இது பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் அன்புக்காக ஏங்கி காயப்படுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா புரியும். Breakup is not a fashion word. It's a pain. அது ஒரு சில பேருக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத வலி. மலரின் அழகென்றாய், மதிமயங்கி சிரித்தேன், அடடா மடிந்து விட்டாள் என்றாய். பூமி பார்த்து நடந்தேன், பூனை போகுதென்றாய். நிமிர்ந்து நடந்தேன், பெண்மை இல்லை என்றாய். மௌனம் சூடி நின்றேன்,
கர்வம் அதிகம் என்றாய். சிரித்து பேசி பார்த்தேன், சீரழிய போகுதென்றாய். காதலிக்கிறேன் என்றவனை மறுதலித்தேன், திமிரின் ரூபம் என்றாய். காதலுற்றதை நானே சொன்னேன், அரிப்பெடுத்து அலையுதென்றாய். ஆண்களை கண்டால் ஆகாதென்றேன், படித்தென்ன உபயோகம் பட்டிக்காடென்றாய். தோழனோடு பேசி நின்றேன், படித்தென்ன பிரயோஜனம் பண்பாடில்லை என்றாய். நீயே ஒரு வரையறை வைத்து இப்படித்தான் இரு என்றாய். சுயகௌரவம் உண்டென்றேன், உத்தியோகத்திமிரென்றாய். யாரேனும் வகுத்துத் தாருங்கள் எனக்கான இலக்கணத்தை, உங்கள் வீட்டு பெண்களும் அவ்விலக்கணப்படி உண்டென்றாள்.